சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் நீ உயிராக நேசிக்கும் குரலை நீ கேட்பாய். இது என்னவென்று நீ ஆச்சரியப்படுவாய். உன் மனம் விரும்பும் அந்த உறவிடம் பேசும் தருணம் வந்துவிட்டது. அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி உன் சந்தோஷம் நிம்மதி நிலையானதை நான் செய்வேன். எது நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்திருந்தாயோ அந்த நேரம் இதுதான் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் கலங்கிக் கொண்டே இருக்காதே. எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்று உன் மனதை நேர்மறையானதாகவே வைக்க பழகு. இரவு வந்தால் பகல் என்று ஒன்று வருவது போல் துன்பம் வந்தால் இன்பம் கண்டிப்பாக வந்தே தீரும். உன் மனதை திடமாய் வைத்திரு. எந்த துன்பம் வந்தாலும் உன்னை பார்த்து பயந்தோடிவிடும். உன் அனைத்து இன்பமும் உன்னை தேடி வரும். யார் உன்னுடன் வாழ்ந்தால் உன் வாழ்வு மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கும் என்று நீ எதிர்பார்த்தாயோ அந்த மகிழ்ச்சிக்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். இனி வரும் சந்தோஷம் உன் வாழ்வில் நிரந்தரமானதை இருக்கச் செய்வேன். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அதை பார்த்து உன் சாயப்பா நான் சந்தோஷப்பட போகிறேன். என் பிள்ளையின் முகத்தில் நான் புன்னகையை காண வேண்டும் என்பதே உன் சாயப்பாவின் ஆசையும். எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரம் வரும் மனக்கசப்பை கண்டு நீ அஞ்சாதே. இதுவும் கடந்துவிடும் என்ற மனப்பக்குவம் இருந்தால் எந்த ஒரு சூழ்நிலையும் கடந்து விடலாம். உங்கள் இருவரின் மனக்கசப்பை சரி செய்து மன ஒற்றுமையை தருவேன். நீங்கள் சந்திக்கும் தருணத்தை நானே உருவாக்குவேன். எதை நினைத்தும் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருப்பேன். உன் எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை அதுபோல உன் எண்ணத்தை தூய்மையாகவே. நீ பேசும் பேச்சில் பணிவு இருக்கட்டும். எதிலும் பொறுமையாக இரு. அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு சரியானது இல்லை குழந்தையே. கசப்பான நிகழ்வுகளை அகற்றிவிட்டு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை உன் மனதில் வை. அப்பொழுது வெறுப்பு என்பதே உன் மனதில் வராது. உன் வாழ்க்கை உன் கையில். அதை சரியான பாதையில் கூட்டி செல்வது உன் மனமே. அதை முதலில் பொறுமையாக வைக்க பழகு. உன் உறவு உன்னிடம் பேசும்போது பொறுமையாகவும் அன்பாகவும் பேசு. ஒரு பிரிவு வந்தால்தான் உறவின் அருமை தெரியும். அது தெரிந்தாலே உறவுகளுக்குள் பிரிவு வராது. உன் சாயப்பா சொல்லை கேட்டு மகிழ்ச்சியோடு இரு. நாளை எனக்கு நீ நன்றி சொல்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.